ஹலோ கைஸ், வெல்கம் டு மை சேனல். ஸோ சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா நான் தான் உங்கள் விக்கி. ஸோ என் சேனலில் மோஸ்ட் ஆஃப் இந்த ட்ராவல் அண்டு இந்த ஃபுட் ரிலேட்டட் வீடியோஸ் தான் வரும். நம்ம நிறைய ஊர் சுற்றுவோமா, ஸோ அதனால் ஸோ அது ரிலேட்டட் வீடியோஸ் அந்த மாதிரி தான் வரும் நம்ம சேனலில். ஸோ மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ பெல் பட்டனையும் ஆலில் போட்டுக்கோங்க. ஸோ ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எங்கே ஒரு 2 வீக்ஸ் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களை எல்லாம் மீட் பண்ணி. ஸோ அகெயின் லாஸ்ட் வீடியோவும் அதே மாதிரி தான் சொன்னேன், 2 வீக்ஸ்க்கு அப்புறமா மீட் பண்ணுறேன், கண்டினியூஸாக வீடியோ போடுறேன்னு சொல்லிட்டு. பட்டு கொஞ்சம் உடம்பு சரியாத காரணத்தினால் வீடியோஸ் போட முடியல. ஸோ எஸ் காய்ஸ், பாருங்கள் சூப்பராக இருக்கா. இந்த ஆற்றுல எப்பவுமே தண்ணி ஓடாது. ஸோ இந்த பிரிட்ஜெல்லாம் இப்போ தான் ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ என்னடா நீ எங்கடா போயின்னு இருக்க, எப்போவுமே வீட்டிலேருந்து தானே ஸ்டார்ட் பண்ணுவேன், இன்றைக்கி என்ன எங்கேயோ போயின்னு இருக்க பைக்லலாம் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, எஸ் கைஸ், நம்ம ஒரு வீக்கெண்ட் ரைடுக்கு தான் போயிட்டுருக்கோம். வீக்கெண்ட் ரைடு, 1 டே ட்ரிப் மாதிரி தான் இது. ஸோ ரைடில் தான் கிளம்பி போயிட்டுருக்கோம். ஸோ கூட யார் யார் வராங்கன்னு கேட்டிங்கன்னா, கூட யாரும் இப்போதைக்கு வரலை. சோலோ ரைடு தான் இப்போதைக்கு. இங்கேருந்து ஏற்காடு, குருவாஞ்சேரி டு ஏற்காடு சோலோ ரைட் தான். ஸோ யாரும் நம்ம கூட வரல. ஸோ நம்ம மட்டும்தான் சோலோவாக போயிட்டுருக்கோம். ஆல்மோஸ்ட் நான் 6 o'clock ரைடை ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இன்றைக்கி ஆஃபீஸில் நிறைய ஒர்க் இருந்தனால இன்றைக்கி என்னால் லீவு எதுவும் போட முடியல. ஸோ அதனால் நீங்கள் போங்க. அந்த நம்ம கேங்க் ஆல்ரெடி போயிட்டாங்க ஆக்சுவலாக முன்னாடியே. ஸோ அவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி லீவ்னால அவங்க முன்னாடியே போயிட்டாங்க. ஸோ நம்மளால் ஓகே, அவங்க போக மாட்டாங்க, நம்ம போயிடலாம். ஸோ அதனால் நான் இப்போ தான் கிளம்புனேன். ஆக்சுவலாக வீட்டிலேருந்து 6 o'clock தான் கிளம்புனேன். ஸோ ஆக்சுவலாக கூகுளில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு 350 கிலோமீட்டர்ஸ் காட்டுச்சு. 350 கிலோமீட்டர்ஸ் அரௌண்ட் ஒரு 6 hours, 6.5 hours கிட்ட காட்டுச்சு. பார்க்கலாம். ஐ திங்க் எனக்கு தெரிஞ்சு ஒரு 11 மணிக்கெலாம் நான் ரீச் ஆகிடுவேன்னு நினைக்கிறேன். பட் அதுவே லேட் தாங்க. அந்த ஏற்காடு ஹில்ஸ் ஏற விடுவாங்களா, இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்குது எனக்குள்ளேயும், தெரியல. பட் எனிவேஸ் நம்ம ட்ரிப்பை ஜாயின் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதனால் கிளம்பிட்டேன், ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ பார்க்கலாம் கைஸ். ஸோ இது வரைக்கும் 21 கிலோமீட்டர் இது பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக வண்டிலையும் டேங்க் ஃபில் பண்ணிட்டேன் கரெக்டாக. இப்போதைக்கு பார்த்திங்கன்னா ஒரு 870 rupeesக்கு நான் பெட்ரோல் போட்டிருப்பேன் நான். பார்க்கலாம் நெக்ஸ்ட்டு. எனக்கு தெரிஞ்சு இந்த பெட்ரோல் வச்சு ஒரு 400 கிலோமீட்டர்ஸ் கிட்ட நான் ஒரு 350 or 400 கிலோமீட்டர்ஸ் என்னால் கிளாக் பண்ண முடியும். பட் பார்க்கலாம். நம்ம லொக்கேஷன் ரீச் ஆகிறதுக்கு முன்னாடியே இன்னொரு தடவை டேங்க் ஃபுல் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ அது சேஃபர் சைடாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஐயோ என்னங்க இது, எல்லா இடத்துலையும் டிராஃபிக்காக இருக்குது. நான் நைட்டு கிளம்பிருந்தாலும் காலைல தான் போயிருக்க முடியும். ஓகே நைட். ஸோ ஃபைன், நம்ம போயிடலாம். ஸோ ஆல் டன் ரீச் ஆகிடுவேன். ரீச் ஆகிட்டு ஸோ ஆன் தி வேல கண்டினியூ பண்ணுறேன். ஸோ என்ன ஸ்டாப் பண்ணுறேன், நான் எப்படி ரைட் பண்ணுறேன், ஸோ எல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க இந்த வீடியோவில். அண்ட் டைம் பார்த்திங்கன்னா பார்த்தீங்களா, டைம் இட்ஸ் அரௌண்ட் ஒரு 6:36 ஆகுது. 6:36 இது டைம் ஆகுது. ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு 1/2 an hour ஆகுது நம்ம ரைடு ஸ்டார்ட் பண்ணி. ஸோ ஒரு பெட்ரோல் பிரேக் எடுத்திருக்கோம். அண்டு ஒரு பெட்ரோல் பிரேக் அண்டு ஒரு பெட்ரோல் பிரேக் தான் எடுத்திருக்கோம். ஸோ அதுக்கப்புறமா அது பிரேக் எடுக்கல. ஸோ ரைட். அதான் அடிச்சு குளத்துன்னு வரேன். இருட்டுறதுக்கு கொஞ்சம் தூரம் போயிடணும்னு பார்த்தா முடிய மாட்டேங்குது. நல்லா இருட்டுச்சு. பட் சைடில் சூப்பராக இருக்குது பாருங்க, அமேசிங்காக இருக்குது இந்த டைம்லாம். ஆக்சுவலாக இந்த ரோடும் காலியாகவே இருக்க மாட்டேங்குது. ஃபுல்லாக ஏதாவது வண்டி வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இது ஹைவேஸ்.
அண்ட் இன்னொரு விஷயம் வந்து மழை பெய்யும் போல இருக்குது. ஸோ லைட்டாக வந்து தூருது. அண்டு இன்னைக்கு வச்சு செய்யணும்னு மட்டும் முடிவு பண்ணியிருக்கு. காலிலேருந்து யாராவது ஒருத்தர் வச்சு செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்களாம்ல. ஸோ அதே மாதிரி தான் இன்னைக்கு கிளைமேட்டும் நம்மளை விட போகிறது இல்லைன்னு மட்டும் தெரியுது. அங்கே காரை விட்டான், இப்படி வந்தால் இவன் நினைக்கிறான் ரைட் ஓலை. கண்ட சிங்கம் கைஸ் கரெக்டாக 57 கிலோமீட்டர் வந்துருக்கோம். ஸோ இன்னும் மச் மோர் லாங்கர் போனோம் இருக்கு கைஸ். ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் கிலோமீட்டர்ஸ் இருக்கு. 300 கிலோமீட்டர் போகணும் இன்னும். வழியே விட மாட்டானுங்க. இதில் வேறு இவன் வேறு பிரேக் அடித்து போகிறான். ஏய் வழி விட்றான். ஏய் ஆடே தூங்கிட்டியாடா. லாரிக்காரனும் போக மாட்டான். இந்த லாரிக்காரன் தான் கைஸ் ஃபஸ்ட்டலோ தாண்டியாச்சு. ஹலோ. ஸோ எஸ், இது வந்து 2வது டோல்கேட். இது எந்த ஊருன்னு தெரியலையே. தெரில. பட் ஆனால் 2வது டோல்கேட் செங்கல்பட்டு ஃபஸ்ட்டு டோல்கேட். இது வந்து 2வது டோல்கேட். இது எந்த ஏரியான்னு தெரியல. ஸோ டோல்கேட் 2வது டோல்கேட் தாண்டியாச்சு. ஸோ 60 கிலோமீட்டர்ஸ் டன். ஸோ இப்போ டைம் என்னன்னு தெரியல. ஸோ ஆக்சுவலாக டைம் பார்க்குற அளவுக்கு நமக்கு நேரமும் இல்லை. ஸோ எஸ்காய் இங்கேருந்து திருச்சி 200 கிலோமீட்டர்ஸ் போட்டிருக்கே. ஐ திங்க் இது தாத்தா கிராஸ் பண்ணிட்டு இருக்கு. ஓகே கைஸ், ஸோ ஃபஸ்ட்டு வந்து 100 நான்-ஸ்டாப் கிலோமீட்டர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ ஆக்சுவலாக வந்து இப்போயும் வந்து ஸ்டாப் பண்ணுற ஐடியாவில் கிடையாது எனக்கு தெரிஞ்சு. இன்னொரு 50 கிலோமீட்டர்ஸ் நான் அகெயின் நான் ஸ்டாப்பில் தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ டைம் மட்டும் செக் பண்ணிக்கலாம், எவ்வளோ நேரம் ஆகிருக்குன்னு பார்க்கலாம். டைம் மட்டும். ஸோ டைம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 7:27 ஆகுது. ஸோ 7:27 நம்ம வந்து 6 o'clock ஸ்டார்ட் பண்ணோம் ரைடை. ஸோ 7:27 ஆகுது. ஆல்மோஸ்ட் ஒரு 1.5 hours ஆகுது. ஸோ 1.5 ஹவர்ஸில் வந்து 100 கிலோமீட்டர்ஸ் நம்ம வந்திருக்கோம். நோ பிரேக்ஸ் கைஸ். ஒன்லி ஒரே ஒரு பெட்ரோல் பிரேக் மட்டும் தான் நிறுத்தினேன். ஸோ அதுக்கப்புறமா எங்கேயுமே நிறுத்தலை. ஸோ எஸ் கைஸ், இது வந்து விழுப்புரம் டோல்னு நினைக்கிறேன். யா திங்க் ஸோ, விழுப்புரம் டோல் தான். ஓகே, ஸோ நம்ம வந்து நம்ம கிராஸ் பண்ணுற 3வது டோல்கேட் இது. ஓகே, ஓகே, எஸ். ஸோ எஸ் கைஸ், நம்ம கிராஸ் பண்ணுற 3வது டோல்கேட். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணம், தஞ்சாவூர், மதுரை. ஐயோ இவன் ஏன் நடு ரோட்டில் இப்படி பண்ணுறான்? டேய் ஓரம்போடா, தூங்குறானா? ஃபன் கைஸ், அம்மா ஃபன் பண்ணுறாங்க. நைட் டைமில் தான், ஒரு நைட் டைம் கிடையாது இது. ஆல்மோஸ்ட் ஒரு 7:30 தான் ஆகுது. 7:30 மணிக்கு இந்தளவுக்கு ஃபன் பண்ணுறாங்க. இன்னும் போக எப்படி இருக்க போகுது தெரியல. பாப்போம். எனக்கு தெரிஞ்சு எனக்கு ரூட் வேறு வந்து எனக்கு ஆக்சுவலாக உளுந்தூர்பேட்டு வரைக்கும் வந்து தெரியும் கைஸ். அதுக்கப்புறம் மேப் போட்டு தான் ஆகணும். கூகுள் மேப் போட்டு ஆகணும். ஸோ எஸ், ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக வந்து இன்னும் எனக்கு தெரிஞ்சு ஒரு 20 இல்லை ஒரு 25 கிலோமீட்டருக்கு அப்புறமா கண்டிப்பாக எங்கேயாவது ஒரு இடத்துல நான் ஸ்டாப் பண்ணுவேன். ஸோ அப்போ உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, 50 கிலோமீட்டர்ஸ் ரீச் பண்ணிட்டோம். ஸோ டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளோ இருக்குன்னா, க்ளவுஸ் போட்டு பட்டன் வர வச்சோம்ல கைஸ், கரெக்டாக 8 மணி ஆகுது கைஸ். 8 மணிக்கு 150 கிலோமீட்டர்ஸ் நம்ம கலெக்ட் பண்ணிக்கோம். 6லேருந்து 2 hours ஆகுது. ஸோ 2 hours 150 கிலோமீட்டர்ஸ், நாட் பேட்.
நாட் பேடுங்க, நாட் பேட். ஸோ பரவாயில்ல கைஸ், நம்ம நடுவில் டிராஃபிக்கில் வர வந்தோம். 150 கிலோமீட்டர்ஸ். ஓகே, ஸோ கண்டிப்பாக நான் இங்கே ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ண தான் போகிறேன் நான். ஸோ ஸ்டாப் பண்ணி மேப் போடணும். ஸோ கண்டிப்பாக வந்து ஸ்டாப் பண்ணி மேப் போட்டு அதுக்கப்புறமா அப்பா இவ்வளோ நேரம் பாட்டே கேட்காத வந்துட்டேன். ஸோ அதனால் பாட்டு போட போகிறேன். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா திருச்சி, திண்டுக்கல், மதுரை ஸ்ட்ரைட்டாக போட்டிருக்கு. ஆக்சுவலாக உளுந்தூர்பேட் ரைட்டு கட் பண்ண சொல்லியிருக்கா. ஸோ மை காட், அப்போ நம்ம இங்கேயே லெஃப்டில் நிறுத்தி நம்ம மேப்பை போட்டாகணும். ஏன்னா எனக்கு உளுந்தூர்பேட்டில் தான் ஏதோ ரைட்டு எடுக்கிற மாதிரி காமிச்சிது. ஸோ அதனால் விட்டுறக்கூடாதுல்ல, அதை நான் ஓரமாக நிறுத்திட்டேன். ஓகே ஓகே டன். ஸோ இண்டிகேட்டர் போட்டு நிறுத்தியாச்சு. ஆமாடி, கரெக்டாக ஷார்ப்பாக ஒரு 150 கிலோமீட்டர்ஸ் அடி தூள் கடுப்பின்னு வந்தாச்சு. ஓகே, ஸோ எஸ் காய்ஸ், அந்த ஷார்ட் பிரேக் முடிஞ்சிச்சு. ஆக்சுவலாக 8க்கு நிறுத்தினேன் நான். ஸோ கரெக்டாக ஒரு 10 மினிட்ஸ் இருக்குது. ஸோ ஜஸ்ட்டு வந்து பானி மட்டும்தான், தண்ணி மட்டும் குடித்தாச்சு. குடிச்சிட்டு அகெயின் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் வண்டியை. ஓகேங்களா, ஸோ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ கூகுள் மேப் போட்டாச்சு. ஆல் செட். இதை பாருங்க, கூகுள் மேப் போட்டாச்சு. சரி, ஸோ மேப் நம்மளை கைட் பண்ணோம். இருந்தாலும் நம்ம செக் பண்ணிக்கலாம். அதை பார்த்தீங்களா, சற்று வானிலை அறிக்கை சரியில்லை, அது மாதிரி இருக்குது. ஓகே ரைட். ஓகே, ஆக்சுவலாக இங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தூரத்தில் எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் இருக்கும் கைஸ். ஸோ 20 கிலோமீட்டர்ஸ்க்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ரோடு வந்து ரைட்டு கட் ஆகுது. ஸோ அந்த ரைட்டில் தான் நம்ம கட் பண்ணி போகணும். ஓகே, எல்லாம் ஸ்டார்ட். 150 கிலோமீட்டர்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லி கவர். ஸோ அகெயின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம், அகெயின் வந்து 170 கிலோமீட்டர்ஸ் காட்டுது. இங்கேருந்து ஆக்சுவலாக ரூம்க்கே போட்டாச்சு. 170 கிலோமீட்டர்ஸ் காட்டுது. ஸோ வந்து இன்னும் வந்து ஒரு 3 ஹவர்ஸ் சம்திங், 3 ஹவர்ஸ் 20 மினிட்ஸ் சம்திங் காட்டுது. 213 கிலோமீட்டர்ஸ் வந்தாச்சு. ஸோ 9 ஆகுது டைமு. ஸோ இப்போ தான் அகெயின் பெட்ரோலும் ஃபில் பண்ணேன். ஸோ ஒரு 500 ரூபாய்க்கு ஃபில் பண்ணேன். ஸோ அகெயின் டேங்க் ஃபில் ஆகிடுச்சு. ஸோ இந்த ரோடு வந்து ரொம்ப பயமாகவே இருக்குது. ஒரு லைட் இல்லை, ஒரு ஏதோ வில்லேஜ் ரோட் மாதிரி இருக்குது. பட் ரோடு நல்லா இருக்குது. லைட்டுகள் இல்லை, சென்டர் மீடியம் இல்லை, ரிஃப்ளெக்டர் கிடையாது. ஒரே கடுப்பாக இருக்குது கைஸ். ஓகே, 11 o'clock ரீச் ஆகும்னு சொல்லி காட்டுது கூகுள். ஸோ தெரில எவ்வளோ நேரத்தில் ரீச் ஆகும்னு சொல்லிட்டு எனக்கு ஐடியா இல்லை.